Hello fun purposes. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா crocodile and birds பார்க்க போறோம் வாங்க. கைஸ் இப்போ நம்ம பார்க்க போகிற முதல்ல ஃபிலிமே வளர்ப்பு முதலைக. நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறேன். ஸோ அந்த இடத்துல வந்து முதலைகள் வந்து நேச்சராகவே இருக்கும் காவிரி ஆற்றுல. நீங்கள் அந்த வீடியோஸ் வந்து அப்கமிங்கில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இப்போ இந்த முதலையை பாருங்கள் கைஸ், இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதலையை பாருங்கள் கைஸ், வாயை திறந்துட்டு இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது கைஸ். இந்த கொல்கட்டில் இருக்கிறதுக்கு என்ன செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். குட்டி ஸ்விம்மிங் பூல் மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து மரம், அதுக்கடுத்து கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் வந்து வச்சுருக்காங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குது கைஸ். ஸோ வாங்க நம்ம அடுத்து போய் பார்க்கலாம். பார்க்க கொல்கட்டையில் வந்து உயிருள்ள கொல்கட்டையிலா இல்லாட்டினா சிலையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது சிலைன்னு நினச்சேன் கைஸ், கடைசியில் பார்த்தா இது உயிருள்ள கொல்கட்டையில் பெருசாக இருக்குது கைஸ், பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஸோ வாங்க கைஸ், நம்ம நீங்கள் நிறைய கொல்கட்டையில் இருக்குது, நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இப்போ நான் வந்து நடந்து போயிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு சைடுமே கொல்கட்டைல்ஸ் இருக்குது. ஸோ கைஸ் நீங்கள் அங்கே வந்து பேர்ட்ஸ் கூண்டு மாதிரி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸு. நான் அதை பற்றி லேட்டாக தான் சொல்கிறேன். இப்போ இந்த கொல்கட்டையில் பாருங்கள், இது ஒரு வகையான கொல்கட்டையில் கைஸ். இது பார்க்கவே வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு கைஸ். இது கைஸ் இந்த கொல்கட்டையில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தூங்கிக்கிட்டு இருக்குது, உடம்ப தண்ணிக்குள்ளே வச்சுட்டு மண்டையை மட்டும் தூங்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் கைஸ், பக்கத்தில் காட்டுறேன், செமையாக இருக்குது கைஸ். ஸோ அப்படி நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு கொல்கட்டையில் படுத்துருக்கு, தண்ணிக்குள்ளே படுத்துருக்கு கைஸ். இங்கே பாருங்கள், இந்த கொல்கட்டையில் பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் பள்ளி மாதிரி இருக்குது, தண்ணிக்குள்ளே படுத்துருக்கு, பார்க்கவே செமையாக இருக்குது கைஸ். ஸோ கைஸ் இந்த இடத்துல வந்து கொல்கட்டையில் வந்து ஒரு புதல் கூட இருந்துச்சு. ஸோ அதனால் கேமரா கேப்சர் ஆகலை. நான் அங்கே பார்க்கப்போ மட்டும் இந்த கை கால் மட்டும் இருந்துச்சு, பட் கேமரா கேப்சர் ஆகலை கைஸ். ஸோ கைஸ் இப்போ இந்த முதலையை பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு வகையான வேரியண்ட் கொல்கட்டைல். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள் கைஸ். ஸோ இந்த கொல்கட்டைலுக்கு வந்து தண்ணி வந்து பைப்லேருந்து வருது. பைப்லேருந்து இந்த டேங்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி இருக்குது பாருங்கள் கைஸ், இந்த கொல்கட்டைல் பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு கைஸ். நம்ம எங்கே இருக்கோன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த இடத்த காமிச்சு இது ஒரு டிஃப்ரெண்டான பிளேஸ், இதை பற்றி நான் அப்புறமே சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை பற்றி சொல்கிறேன் கைஸ். இது என்னன்னா, இது வந்து பேர்ட்ஸோட கூண்டு கைஸ். இப்போ கைஸ் நம்ம ஜூலனா வந்து பேர்ட்ஸை வந்து ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சிட்டு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கூண்டில் நம்மளை உள்ளே விடுறாங்க. ஸோ இது வந்து நார்மல் கூண்டு மாதிரி இல்லாமல் எப்படின்னா, இந்த கூண்டுக்குள்ளே ஒரு பெரிய மரத்தையே வச்சு அடைக்கலாம், அந்த அளவு பெரிய கூண்டு. லைக் நம்ம சர்க்கஸ்னால் பார்க்கும்போது போட்டுருவாங்க பார்த்தீங்களா, ஒரு டென்ட்டு மாதிரி, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது ஒரு குட்டி ஒரு சின்ன ஒரு தோட்டம் காடு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் மேலே வந்து எல்லாமே கவர் பண்ணி வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சு கைஸ். எப்படின்னா இப்போ நம்ம கூண்டில் போய் பார்க்கும்போது பேர்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து சுதந்திரமாக இருக்காது. ஒரு கூண்டில் வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கா வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த இடத்துல பேர்ட்ஸ் சுதந்திரமாகவும் இருக்குது, ஜாலியாக விளையாடுது. அதோட பக்கத்தில் இருந்து ஒரு பேர்ட்ஸ் அதோட நேச்சர் எப்படி இருக்கும், அதோட ஹேபிட்டேட் எப்படி இருக்கும், அதெல்லாம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு கைஸ். இந்த இடத்துல கைஸ் 100 ரூபாய்க்கு இது ஒர்த்தான பிளேஸ் கைஸ். கைஸ் இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த பேர்ட்ஸ்னால் வாக்கிங் போகுது பாருங்க கைஸ், எப்படி போதுங்க, ஒரு ஈவெண்ட்டாக அப்படியே நடந்து போகுது பாருங்க கைஸ். வேறு லெவலில் இருந்துச்சுன்னா சில பேர்ட்ஸ் தான் பக்கத்துலேயே வருது கைஸ். அதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து பேர்ட்ஸை பார்க்கலாம். வேறு லெவலில் இருந்துச்சு கைஸ். ஸோ இதுதான் அந்த இடம். நான் அப்படியே இங்கே போகும்போது நிறைய பேர்ட்ஸ் தான் அதுக்கு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, அங்கே ஒரு பேர்டு வந்து நெஸ்ட்டு கட்டி இருக்குது. ஸோ நெஸ்ட்டு கட்டி அங்கே வந்து முட்டை போட்டுருக்கு, முட்டை போட்டு ஹேட்ச் பண்ணுது. ஸோ இதனால் வந்து அப்படியே எப்படி சொல்கிறது கைஸ், இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து நம்ம கொக்கு இருந்தால் பார்க்கலாம், இது ஒரு வேறு நாட்டு பறவைகள். ஸோ அதை எப்படி முட்டையிடுறது அதை பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ், அதுதான் நமக்கு கிடைச்சது. ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பேர்ட்ஸும் ரொம்ப பக்கத்தில் இருந்துச்சு கைஸ். நான் சொன்னேன்ல, ஸோ எவ்வளோ பெரிய கூண்டு பாருங்கள், கிட்டத்தட்ட மரத்தையே அடிக்கிற அளவுக்கு ஒரு கூண்டு வச்சுருக்காங்க. வேறு லெவல் கைஸ் இருந்தால் கைஸ். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணுறாங்க. என்ன ஃபீட் பண்ணுறாங்கன்னா, ஃபிஷ்ஷை ஃபீட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வேலி இருக்கனால கொஞ்சம் கேமரா பிளர் அடிக்குது. நான் வந்து பக்கத்தில் இருக்க ட்ரை பண்ணேன் வீடியோவை.
பேர்டு வந்து இந்த ஃபிஷ்ஷை எப்படி கேட்ச் பண்ணி சாப்பிடுவாங்க கைஸ் நான் வந்து பக்கத்தில் வந்து எடுக்கிறேன். இப்போ பாருங்க அவர் போடுறாரு, அந்த பேர்டு வந்து கேட்ச் பண்ணி சாப்பிடுது. பார்க்கவே செமையாக இருந்துச்சு கைஸ். இந்த இடத்துல வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஸோ சூப்பராக இருந்துச்சு கைஸ். இதாக பாருங்க, இதுதான் சால்ட் வாட்டர் கொக்கட்டேல். இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க கைஸ். வயிறை பாருங்க கைஸ், இதோட வயிறை இந்த முதலே பாருங்க. இது அப்படியே மூவிங் ஆகிட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. செமையாக இருந்துச்சு கைஸ். வேறு லெவல். அது ரொம்ப ஸ்லோவாக நடந்து வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே படுத்துக்குச்சு. பார்க்கவே செமையாக இருக்குது. ஸோ வாங்க கைஸ், நிறைய இது இருக்குது, நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நான் வந்து உங்களுக்கு வந்து பேர்ட்ஸ் கூண்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதே மாதிரி தான் இந்த இடம். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே வந்து செயினாக வச்சுருக்காங்க. அது தள்ளிட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா காய்ஸ் செம்மையாக இருக்குது. என்னென்னா ஒரு ரிவர் செட்டப்பில் வச்சுருக்காங்க. இங்கே அன்னப்பறவைகள்லாம் இருக்குது. நான் தனியாக வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள், இங்கே வந்து ஃபிஷ்ஷஸ்னால் வளர்க்குறாங்க. நான் சொன்னேன்ல கைஸ், நான் வந்து ஒரு ரிவர் செட்டப் மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து மீன்லாம் வளர்க்குறாங்க கைஸ். பார்க்கவே செமையாக இருந்துச்சு. ஸோ இங்கே நிறைய மீன்கள் கொச்செல்லாம் இருக்குது கைஸ். ஸோ நான் என்ன மீன் சொல்கிறேன், ஃப்ளவரான் மீன் மாதிரி இருக்குது கைஸ். இதுங்க பக்கத்தில் போய் பார்க்க சொல்கிறேன். ஆமாம் கைஸ், ஃப்ளவரான் மீன் தான். ஃப்ரீவெல் ஃப்ளவரான் வளர்க்குறாங்க. இதுக்கு ஃபுட்டுனா அன்னப்பறவையோட கழிவு தான் நினைக்கிறேன். இது செமையாக இருக்குது கைஸ். இடமே செமையாக இருக்குது. ஸோ இந்த அன்னப்பறவையை நம்ம வந்து பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஸோ வாங்க கைஸ் போகலாம். கைஸ் இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அன்னப்பறவை சிக்னட்ஸோடு இருக்குது. சிக்னட்ஸ்னால் ஆங்கிலத்தில் அன்னப்பறவையோட குட்டி பேர் சிக்னட்ஸ்னு சொல்லுவாங்க. அது அப்படியே நம்ம இந்த சைட் வந்து பார்த்துக்கோங்களேன். அன்னப்பறவை சாப்பிடுது. நம்ம பக்கத்தில் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பக்கத்தில் கேமரா வந்து பக்கத்தில் வச்சுட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது கைஸ். அன்னப்பறவை வந்து அந்த ஃபுட்டை சாப்பிடுச்சு. செமையாக இருந்துச்சு கைஸ். பாருங்கள், சாப்பிட்டுட்டு இருக்குங்க. ஓய் பாருங்க, செமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது இடம் காய்ஸ். இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டி பிரிட்ஜுனா வச்சுருக்காங்க. ரிவர் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அன்னப்பறவையை பாருங்கள் கைஸ், பார்க்கவே செம்மையாக இருக்குது கைஸ். இப்போ நம்ம வந்து அன்னப்பறவை பார்க்கும்போது வந்து அது வந்து நீந்தி வரும்போது எப்படி இருக்குது பாருங்களேன். அசால்ட்டாக எப்படி நீந்தி வருதுன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஆனால் அது கஷ்டப்பட்டு நீந்துது. எப்படின்னா கைஸ், அதோட காலை பெடல் மாதிரி பண்ணி வந்து நீந்திட்டு வருது. இங்கே பாருங்களேன், காட்டுறேன் பாருங்களேன். இதை பாருங்களேன், காலை பாருங்க கைஸ், எப்படி நீந்திட்டு வருது பாருங்கள். பெடல் மாதிரி பண்ணிவிட்டு சைக்கிள் பெடல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணி நீந்திட்டு வருது. பார்க்கவே செமையாக இருந்துச்சு கைஸ். அதுவும் இவ்வளோ பக்கத்தில் பார்த்தேன். இத்தனைக்கும் ஜூவில் வந்து யாருமே இல்லை கைஸ். அவ்வளோ ஆனால் அந்த நம்ம பார்க்குற சினோரியோஃபுமே ஒர்த்தான சினோரியோ. ஜூவில் அந்த அளவுக்கு கூட்டமே இல்லை. நம்ம பசாட்டுக்கு வந்துட்டு எல்லாம் மைண்டை சில் பண்ணிட்டு சூப்பராக போகலாம் கைஸ் ஜூவுக்கு வந்து. ஸோ செமையாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இந்த கியூட்டி பை வா பார்க்கவே அவ்வளோதான் கைஸ். அழகின் உச்சக்கட்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு எப்படின்னா நான் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் வந்து அது யங்பார்ன் பேபிஸை என்ன மனுஷனாக இருந்தாலும் சரி, என்ன அனிமல்ஸ் யங்பார்ன் பேபிஸ் பார்க்க பிடிக்கும். அதே மாதிரி தான் இங்கே நான் பார்க்கும்போது வேறு லெவல் அழகாக இருந்துச்சு. ஒரு சுட்டி குழந்தை கியூட்டி பை அந்த மாதிரி இருந்துச்சு கைஸ். வேறு லெவலில் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் கைஸ். செமையாக இருந்துச்சு கைஸ். அது அம்மா, அதுக்கடுத்து அவங்களோட கிட்ஸ்லாம் பார்க்கும்போது இதுதான் கைஸ் நேச்சரே வேறு மாதிரி இருந்துச்சு கைஸ். கைஸ் அப்படி இந்த அன்னப்பறவை ஃபுல்லுமே ஸ்விம் பண்ணிட்டு போயிட்டே இருந்துச்சு கைஸ். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. வேறு லெவல் சினோரியோ கைஸ். இங்கே நிறைய அன்னப்பறவை இருக்குது. எல்லாமே கருப்பு கலர் அன்னப்பறவை தான் இருக்குது கைஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்க இந்த சினோரியோவும் சரி, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா கொல்கட்டேல், அதுக்கடுத்து சிங்கம், புலி, அதுக்கடுத்து ஸ்னேக்கு, கலர் பேர்ட்ஸு. ஸோ எல்லாத்துக்குமே சேர்த்து இந்த ஜூவில் வந்து 100 rupees தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஒர்த்தான பிளேஸ் கைஸ். ஸோ நீங்கள் மைசூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் கைஸ். நான் சொன்னேன்ல மீன் தான் வளர்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்குள்ளே நிறைய மீன் இருக்குது. உங்கள் கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல. பட் நான் இங்கே பார்க்கும்போது நிறைய மீன் இருந்துச்சு கைஸ். ஸோ இதனால் வந்து ஒரு எப்படி சொல்கிறது கைஸ், நம்ம அவங்க வந்து அழகுக்காணி வளர்க்குறாங்க. அதிலே வந்து ஒரு எக்காலஜி சிஸ்டம் வந்து க்ரியேட் பண்ணுறாங்கன்னா சூப்பரான விஷயம், ஒரு அழகான விஷயம். ஸோ வாங்க கைஸ், நம்ம ஜூவில் நிறையா இருக்குது, நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பின்னாடி ஜிராஃபி இருக்குது. இது சேரே இல்லை, ஒரிஜினலு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், செமையாக இருக்குல்ல.